ಹೇಳಗೀಮಹೇ ಹೇಳೋ ಹೇಳಗೀಮಹೇ ಅಸೌ ಯೋ ಯೋ
सहस्राक्ष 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 सहस्राक्ष
सहस्र अक्षेद्य सल्याण कौसल्याण निषेद्य निषेद्य सल्याण मुखा मुखा सल्याण विश्वदा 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 विश्वदा
क्षेत्राणां पदगे पदगे नमो नमः पदगे नमो नमस्पदगे पदगे नमो नमः
नमः सूताय सूताय नमो नमः सूताय हंत्याय हंत्याय सूताय नमो नमः सूताय हंत्याय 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 सूताय सूताय हंत्याय यमना नामना नामहंत्याय सूताय सूताय हंत्याय यमना नामहंत्याय यमना नामना नामहंत्याय हंत्याय यमना नाम पदगे पदगे यमना नामहंत्याय हंत्याय यमना नाम पदगे नाम पदगे पदगे यमना नामना नाम पदगे नमो नमः पदगे यमना नामना नाम पदगे नमः पदगे नमो नमः पदगे पदगे नमो नमः नमः रोहिताय रोहिताय नमो नमो रोहिताय स्थपदने स्थपदने रोहिताय नमो नमो रोहिताय स्थपदने रोहिताय स्थपदगे स्थपदगे रोहिताय रोहिताय स्थपदगे वृक्षाणाम वृक्षाणाय स्थपदगे रोहिताय रोहिताय स्थपदगे वृक्षाणाम स्थपदने वृक्षाणाम वृक्षाणाय स्थपदने स्थपदने वृक्षाणाम पदने पदने वृक्षाणाय स्थपदने स्थपदने वृक्षाणाम पदने वृक्षाणाम पदगे पदगे वृक्षाणाम वृक्षाणाम पदगे नमो नमः पदगे वृक्षाणाम वृक्षाणाम पदगे नमः पदगे नमो नमः पदगे पदगे नमो नमः नमः मन्त्रिणे मन्त्रिणे नमो नमो मन्त्रिणे वाणिजाय वाणिजाय मन्त्रिणे नमो नमो मन्त्रिणे वाणिजाय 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 मन्त्रिणे मन्त्रिणे वाणिजाय कक्षाणां कक्षाणां वाणिजाय मन्त्रिणे मन्त्रिणे वाणिजाय कक्षाणां वाणिजाय कक्षाणां कक्षाणां वाणिजाय वाणिजाय कक्षाणां पदगे पदगे कक्षाणां वाणिजाय वाणिजाय कक्षाणां पदगे कक्षाणां पदगे पदगे कक्षाणां कक्षाणां पदगे नमो नमः पदगे कक्षाणां कक्षाणां पदगे नमः नमो नमः पदगे पदगे नमो नमः नमः वन्दे भवन्तये नमो नमो भवन्तये वारिवस्कृताय वारिवस्कृताय भवन्तये नमो नमो भवन्तये वारिवस्कृताय वन्दे वारिवस्कृताय वारिवस्कृताय भवन्तये भवन्तये वारिवस्कृताय औषधीनाम औषधीनां वारिवस्कृताय भवन्तये भवन्तये वारिवस्कृताय औषधीनां वारिवस्कृताय औषधीनां औषधीनां वारिवस्कृताय वारिवस्कृताय औषधीनां पदगे पदज औषधीनां वारिवस्कृताय वारिवस्कृताय औषधीनां पदगे वारिवस्कृतायेति वारिवः कृताय औषधीनां पदगे पदज औषधीनां औषधीनां पदगे नमो नमः पदज औषधीनां औषधीनां पदगे नमः नमो नमः पदगे पदगे नमो नमः नमो नमः उच्चैर्घोषाय उच्चैर्घोषाय नमो नमः उच्चैर्घोषाय क्रन्दयता क्रन्दयत उच्चैर्घोषाय नमो नमः उच्चैर्घोषाय क्रन्दयते उच्चैर्घोषाय क्रन्दयता क्रन्दयत उच्चैर्घोषाय उच्चैर्घोषाय क्रन्दयते पत्नीनां पत्नीनां क्रन्दयत उच्चैर्घोषाय उच्चैर्घोषाय क्रन्दयते पत्नीनां उच्चैर्घोषाय उच्चैः घोषाय क्रन्दयते पत्नीनां पत्नीनां क्रन्दयता क्रन्दयते पत्नीनां पदये पदये पत्नीनां ீராய கிருஷ்ணவீதாய நமோ நமஃ கிருஷ்ணவீதாய தாவதே தாவதே கிருஷ்ணவீதாய நமோ நமஃ கிருஷ்ணவீதாய தாவதே வீதாய தாவதே தாவதே கிருஷ்ணவீதாய கிருஷ்ணவீதாய தாவதே சத்வநாமம் சத்வநாமம் தாவதே கிருஷ்ணவீதாய கிருஷ்ணவீதாய தாவதே சத்வநாமம் வீதாயேதி கிருஷ்ண வீதாய தாவதே சத்வநாமம் சத்வநாமம் தாவதே தாவதே சத்வநாமம் பதகே பதகே சத்வநாமம் தாவதே தாவதே சத்வநாமம் பதகே சத்வநாமம் பதகே பதகே சத்வநாமம் சத்வநாமம் பதகே நமோ நமஃ பதகே சத்வநாமம் சத்வநாமம் பதகே நமஃ பதகே நமோ நமஃ பதகே பதகே நமஃ நமஃ சஹமானாய சஹமானாய நமோ நமஃ சஹமானாய வியாதினே வியாதினே சஹமானாய நமோ நமஃ சஹமானாய வியாதினே வியாதினி நாமித்யா வியாதினி நாமே நமோ நமஃ பதகே பதகே நமோ நமஃ நமோ நமஃ குபாய குபாய நமோ நமஃ குபாய சங்கினே சங்கினே குபாய நமோ நமஃ குபாய சங்கினே குபாய சங்கினே சங்கினே குபாய குபாய சங்கினே சேனானாக சேனானாக சங்கினே குபாய குபாய சங்கினே சேனானாக சங்கினே சேனானாக சேனானாக சங்கினே சங்கினே
ధన్వానేభ్య
ఓ నమః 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 ఓ నమః
ഉഗണാഭ്യോ നമോ നമ ഉഗണാഭ്യസ്രകും ഹരേഭ്യസ്രകും ഹരേഭ്യോ ഉഗണാഭ്യോ നമോ നമ ഉഗണാഭ്യസ്രകും ഹരേഭ്യഹാഭ്യസ്രകും ഹരേഭ്യസ്രകം ഹരേഭ്യോഗണാഭ്യോഗണാഭ്യസ്രകം ഹരേഭ്യശ്ചതുർഗം ഹരേഭ്യോഗണാഭ്യോഗണാഭ്യസ്രകം ഹരേഭ്യശ്ച ഹരേഭ്യശ്ചതുർഗം ഹരേഭ്യസ്രകം ഹരേഭ്യശ്ചവശ്ചതുർഗം ഹരേഭ്യസ്രകം ഹരേഭ്യശ്ചവോ നമോ നമോശ്ചോ നമ ഓ നമോ നമോ ഗോഗോ നമോ നമ നമോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷേഭ്യോ നമോ നമോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷപരിഭ്യോ വൃക്ഷപരിഭ്യോ വൃക്ഷേഭ്യോ നമോ നമോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷപരിഭ്യേഭ്യോ വൃക്ഷപതിഭ്യോ വൃക്ഷപതിഭ്യോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷപതിഭ്യസ്യ വൃക്ഷപതിഭ്യോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷേഭ്യോ വൃക്ഷപതിഭ്യസ്യഭ്യോ വൃക്ഷപരിഭ്യശ്ചവശ്ച വൃക്ഷപരിഭ്യോ വൃക്ഷപതിഭ്യശ്ചവതിഭ്യ വൃക്ഷപതിഭ്യോ നമോ നമോ വശ ഭോ നമ ഭോ നമോ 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 വ്രതേഭ്യോ വ്രതേഭ്യോ നമോ നമോ വ്രതേഭ്യോ വ്രതപതിഭ്യോ വ്രതപതിഭ്യോ വ്രതേഭ്യോ നമോ നമോ വ്രതേഭ്യോ വ്രതപതിഭ്യേഭ്യോ വ്രതപതിഭ്യോ വ്രതപതിഭ്യോ വ്രതേഭ്യോ വ്രതേഭ്യോ വ്രതപതിഭ്യ വ്രതപതിഭ്യോ വ്രതേഭ്യോ വ്രതേഭ്യോ വ്രതപതിഭ്യ വ്രതപതിഭ്യോ വ്രതപതിഭ്യ വ്രതപതിഭ്യോ വ്രതപതിഭ്യ ഭ്രാതപതിഭ്യോ നമോ നമോ ഗണേഭ്യോ ഗണപതിഭ്യോ ഗണപതിഭ്യോ ഗണേഭ്യോ ഗണപതിഭ്യോ നമോ വിശ്വരൂപേഭ്യോ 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 നമോ നമോ വിശ്വരൂപേഭ്യോ നമോ നമോ മഹദ്ഭ്യോ മഹദ്ഭ്യോ നമോ നമോ മഹദ്ഭ്യാക്ഷുല്ലഗേഭ്യാക്ഷുല്ലഗേഭ്യോ മഹദ്ഭ്യോ നമോ നമോ മഹദ്ഭ്യാക്ഷുല്ലഗേഭ്യോ നമോ നമോ വിശ്വരൂപേഭ്യോ നമോ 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 ക്ഷത്രുഭ്യോ നമോ നമ ക്ഷത്രുഭ്യ സംഗ്രഹേതുഭ്യ സംഗ്രഹേതുഭ്യ ശത്രുഭ്യോ നമോ നമ ക്ഷത്രുഭ്യ സംഗ്രഹേതുഭ്യ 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 ക്ഷത്രുഭ്യ ക്ഷത്രുഭ്യ സംഗ്രഹേതുഭ്യ ചതുസംഗ്രഹേതുഭ്യ ക്ഷത്രുഭ്യ ക്ഷത്രുഭ്യ സംഗ്രഹേതുഭ്യ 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 സംഗ്രഹേതുഭ്യോ നമോ നമ ക്ഷഭ്യോ നമോ നമ സക്ഷേഭ്യോ സകാരേഭ്യോ സകാരേഭ്യോ നമോ നമ സക്ഷേഭ്യോ
ಸಹಸ್ರಾಕ್ಷಾಯ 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 ಸ
మధ్యమాయ మధ్యమాయ నమః చ నమః మధ్యమాయ మధ్యమాయ నమః నమః
మధ్యమాయ మధ్యమాయ నమో నమో మధ్యమాయ శ్రుతసేనాయ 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 శ్రుతస
ప్రమజాయ విద్యుత్యాయ
भवे नमो नमः शमयो भवे मयो भवे नमः भवे इति मयः भवे नमो
నమః పాగుం సవ్యాయ నమో
ഭോണമപാകും സവ്യായ സവ്യായതഭാഗം സവ്യാനഭാഗം സവ്യായ ച രസ്യായ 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 ച ഭോണമശ്ച ജനമഃ ശുഷ്ക്യായ ശുഷ്ക്യായ നമഃ ഭോണമശ്ച ശുഷ്ക്യായ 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 ച ഹരിത്യായ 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 ഭോണമശ്ച ജനമഃ ലോപ്യായ ലോപ്യായ നമഃ ഭോണമോലോപ്യായ തലോപ്യായ ലോപ്യായ ച ലോപ്യായ ലോപ്യായ ച ലോപ്യായ ോർജ്യായ നമോണമ ഊർജ്ജായ ഊർജ്ജായ ചോർജ്യായോർജ്ജായ സൂർമ്യായ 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 ഓണമത്ത ജനമായ ഭർയായ നമോണമ ഭർയായ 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 ഭർണ സജ്ജായ ഭർണ സജ്ജായ സജ്ജായ ഭർണ സജ്ജായ ഭർണ സജ്ജായ സജ്ജായ ഏലി ഭർണ സജ്ജായ ഓണമത്ത ജനമാനായ പുരമാനായ നമോണമ ഗുരുമാനായ ഗുരുമാനായ ക്ഷേത്രീരായ ക്ഷേത്രീരായ നമസാ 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 ക്ഷേത്രീരായ ക്ഷേത്രീരായ നമസാ
ృత్తిమదానవసాన కృత్తిం కృత్తిమదానవసానవసానవసాన రాజర రాజర గంభీర
పినాగం చరచర పినాగం పినాగం బిభ్రద్ బిభ్రద్ పినాగం పినాగం బిభ్రద్ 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 ఆవహి వచ్చాదహి వికిరిద విలోహిత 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 నమః నమో నమస్తే అస్తు భగవో భగవో అస్వస్తు భగవః ఏంద్రిక్షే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 ంద్రిక్
నమన్నం వాదో వాదో నమన్నం వాదః వరిషం వరిషం వాదో వాదో వరిషం వరిషమో వరిషం వరిషమగమః భ్యత్తే భేష వైషమస్తేభ్యః దశదశదే భ్రస్తే భ్రదశ ప్రాజీర్దశదశ ప్రాజీ ప్రాజీర్దశ దక్షిణాదక్షిణాదశ దక్షిణాదశ దక్షిణాదక్షిణాదశ ప్రదేశీర్దశ ప్రదేశీర్దశ ప్రదేశీ ప్రదేశీర్దశ హర హర నమః పార్వతీ పతయే హర హర మహాదేవ నారాయణం పద్మభువం వశిష్టం శక్తిం చ తత్పుత్ర పరాశరం చ వ్యాసం శుకం గౌడపదం మహాంతం గోవింద యోగీంద్రమథాస్య శిష్యం శ్రీ శంకరాచార్యమథాస్య పద్మపాదం చ హస్తామలకం చ శిష్యం సంతోటకం వార్తికారమన్యాన్ అస్మద్గురూం సంతతమానతోస్మి. ప్రదోష కాలత్తుల పరమేశ్వరనోడ సన్నిధికి వరర్తిగ్గే మహాభాగ్యం పుణ్యం ఇరుకణం. అదుం ఇంత మారి ரிஷப வாகனத்தில் பிரதோஷமூர்த்தியா உற்சவமூர்த்தியா வச்சு மூணு பிரதட்சிணம் பண்ணி சுவாமிக்கு இந்த மாதிரி அலங்காரமாக பார்க்கறது நம்ம குடும்பத்துக்கெல்லாம் சகலவிதமான மங்களங்களும் ஏற்படும். யார் சுவாமியை அலங்காரம் பண்ணி பார்க்கறாளோ அவளோட குடும்பமும் அலங்காரமாக இருக்கும். எதுக்காக இவ்வளோ மாலை கொண்டு வந்து போடுறா? ஒரு மாலை போட்டா போறாதா சாமிக்கு? அப்படின்னா நமக்கு ஒருத்தர்கிட்ட பிரியம் இருக்குன்னா அதுக்கு ஒரு காரணம், ஒரு ஏதோ நமக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா அவருக்கு தகுந்த மாதிரி பிரியமா இருப்போம், அந்த வேலை நடக்கும். நமக்கு இந்த ஜென்மா கொடுத்த பரமேஸ்வரனுக்கு நம்ம திருப்பி என்ன பண்ண முடியும்னா நமஸ்காரம் தான் பண்ண முடியும். பிரதோஷ சமயத்தில் வந்து பரமேஸ்வரனோட சந்நிதியில் அவளுக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை சொல்றது, பஞ்சாட்சரம் ஜபம் பண்றது, இந்த மாதிரி வேத சப்தம். மற்ற கோவிலில் போனால் இந்த மாதிரி வேத சப்தம் கேட்க முடியுமா அப்படின்னா, எத்தனை கோவிலில் இந்த மாதிரி வேத பாராயணம் நடக்கிறது அப்படின்னா தெரியல. ஒரு ஒரு கோவில்லையுமே இந்த வேத சப்தம் கேட்டுட்டே இருக்கணும்.
திருப்பதி தேவஸ்தானத்தில் பார்த்தா சதா சர்வ காலமும் பெருமாளுக்கு அந்த வேத பாராயணம் நடந்துட்டே இருக்கும். சதுர்வேதம் நாலு வேத பாராயணம் நடக்கும். அதை தவிர இன்னும் வேற என்ன சாகைகள்லாம் இருக்கோ அந்த பாராயணங்கள்லாம் காலம்பர சுப்பிரபாத சேவையிலிருந்து ஆரம்பிச்சு ஊஞ்சல் உற்சவம் அப்படின்னு கல்யாண உற்சவம்னு காலம்பரிலிருந்து ராத்திரி வரைக்கும் உற்சவமாகவே அவருக்கு நடந்துட்டே இருக்கும். வேத சப்தத்தோட எதற்காக அப்படி வச்சிருக்காங்கன்னா, பகவானுக்கு வேத சப்தம் கோவில்ல, பகவானுக்கு சாநித்தியம் வர பக்தாளுக்கு இந்த வேத சப்தம் கேட்க கேட்க பாபங்கள்லாம் போகிறது. பிரதோஷ காலத்துல சாமி அபிஷேகம் பார்க்கறது, அந்த அபிஷேகத்தை பார்க்கறதுனால நமக்கு நம்மளோட வாழ்நாளில் என்ன எந்த க்ஷணம் யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போ நமக்கு கை கால் நன்னா இருக்கு, பகவத் சந்நிதிக்கு வர முடியும்னா நம்ம வரோம், தரிசனம் பண்றோம், அபிஷேகம் பார்க்கறோம், நம்மளால முடிஞ்ச அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுக்கறோம், சாமிக்கு என்ன மாலை வாங்கி கொடுக்கணும் இதான் பண்றோம். வியாதியா இருக்கக்கூடியவா அவ இங்க வரணும்னு நினைச்சாலும் வர முடியுமா? அப்ப நமக்கு இந்த சரீரத்தை இந்த மாதிரி ஆரோக்கியமா கொடுத்து தெம்பா வச்சிருக்கிறது சாமிக்கு திருப்பியும் அர்ப்பணமாக இந்த சரீரத்தால் என்ன பண்ண முடியும்? வேதம் தெரிஞ்சதா வேதம் சொல்லி பகவத் அர்ப்பணமா சாமிக்கு பண்ணணும். கைங்கரியமா பண்ண முடிஞ்சவா அவளால முடிஞ்சதை பண்றா. நம்மளால அதுதானே முடியும். மகான்களா இருக்கக்கூடியவா அவள் உள்ளுக்குள்ள இருக்கிற பரமேஸ்வரனை ஆத்மஸ்வரூபமா மகான்கள்லாம் பார்த்தா நமக்கு வெளியில விக்கிரகமா பார்க்கக்கூடிய அந்த ஞானம் தானே இருக்கு. எனக்குள்ளேயே சாமி இருக்காரு சார் அப்படின்னு ஞானி மாதிரி நம்ம இருந்துட்டா ஆத்லயே இருக்கலாம். நமக்கு அந்த பக்குவம் இல்லையே. நமக்கு வெளியில வந்து சாமி தரிசனம் பண்ணி நம்மளுடைய கஷ்டங்கள், நமக்கு என்ன காரியங்கள் நடக்கணுமோ அதெல்லாம் சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ற அந்த ஒரு சாமானிய ஜனங்கள் தான் நாம். இந்த மாதிரி பிரதி ஒருத்தருக்கும் பலவிதமான காமனைகள் இருக்கு. பையனுக்கு கல்யாணம் ஆகணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நன்னா படிக்கணும், வியாதியா இருக்கக்கூடியவா குணமாகணும், இப்படி ஒரு ஒரு குடும்பத்திலையும் பலவிதமான காமனைகள் இருக்கு. வேதம் என்ன சொல்றதுன்னா, நீ பிரார்த்தனை பண்ணலாம், வேதமே சொல்லி தருறது. உனக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதுக்கு தகுந்த மந்திரங்களை நீ பாராயணம் பண்ண சொல்லி சவணம் பண்ணினாலே உனக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பகவத் சந்நிதியில வந்து பிரார்த்தனை பண்ணி வேத சப்தத்தை கேட்டு நமஸ்காரம் பண்ணி அக்ஷதை போட்டுருந்தா தீர்மானமா அது நடக்கும். எதுவும் வேண்டாம்னு இருக்க சொல்லல, எல்லாம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஆனா இது எல்லாமே தாக்காலிகம் தான். நித்தியமா இருக்கக்கூடிய வஸ்து பரமேஸ்வரன் ஒருத்தன் தான். அந்த பரமேஸ்வரனை உனக்குள்ள அவர் நீ கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டே இருக்க போறார் ஜென்மா முழுக்க. ஆனா இதுலயே நீ இருந்துராத. மகான்கள்லாம் என்ன நமக்கு காமிக்கிறா, உனக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மஸ்வரூபத்தை நீ உணரணும். அதற்காக தான் உனக்கு கர்ம மார்க்கம். சரீரத்தால கர்மாவை பண்ணு, மனசுனால உபாசனா மார்க்கத்தை மனசுக்காக விதிச்சிருக்கா. ஆத்ம விசாரத்தை பண்றதுக்கு ஞானம், யாருக்கு ஞானம் வேணும் அப்படின்னு நினைக்கிறானோ அவன் சரீர, சில பேர் ஞானம் வந்தவா ஞானிகளா இருக்கக்கூடியவாளே கர்மாக்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா விடல. என்ன சரீரம் என்ன பண்றதோ பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு. ஞானிகளா இருக்கக்கூடியவாளே கர்மா பண்ணி காமிச்சிருக்கா, உபாசனா மார்க்கத்துல இருந்திருக்கா. நம்ம சாமானிய மனுஷாலா இருக்கக்கூடியவா நம்ம என்ன பண்ணணும்? திருப்பி திருப்பியும் நித்தியம் இந்த மனசை எவ்வளோ சுத்தப்படுத்திட்டே இருக்கமோ அவ்வளோ தூரம் நமக்கு உள்ள இருக்கிற அந்த பரமாத்மா ஆத்ம விசாரம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வரும் அப்படின்னா, பகவத் சந்நிதியில வந்து பிரார்த்தனை பண்ணி என்னோட மனசுல இருக்கிற தோஷங்கள்லாம் போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி நமக்கு அந்த சித்தசுத்தி ஏற்படும். சதாசிவ பிரம்மேந்திரால்னு ஒரு பெரிய மகான் இருந்தார்.
அவர் சின்ன வயசுலயே வேதம் சாஸ்திரம் சகலமும் 10-15 வயசுக்குள்ள அவர் சகல சாஸ்திரமும் படிச்சுட்டார். அவருடைய குருநாதால் பரமசிவேந்திர சரஸ்வதி. இங்க நம்ம பாடசாலை பேர் பார்த்து எல்லாம் ஸ்ரீ பரமசிவேந்திர சரஸ்வதி வேத பாடசாலை அப்படின்னு தான் போட்டிருக்கும். அவரோட சிஷ்யர் சதாசிவ பிரம்மேந்திரால் நெரூர்ல அவருக்கு அதிஷ்டானம் இருக்கு. சின்ன வயசுலயே பரம வைராக்கியம், சகல சாஸ்திரங்களும் தெரியும். அந்த அவர் இருக்கக்கூடிய கிராமத்துல பல வித்வான்கள் வேதம் படித்தவா சாஸ்திரம் படித்தவாள்லாம் வந்தா அந்த ஊர்ல இருக்கிற ராஜா என்ன சொல்லுவார், சதாசிவ பிரம்மேந்திரால் அவர் பூர்வாசிரமத்தில் சிவராமகிருஷ்ணன் அப்படின்னு அவருடைய பேர். சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் பரீட்சை பண்ணி இன்டர்வியூ பண்ணி ஒருத்தருக்கு இவர் வித்வான் தான், இவருக்கு வேதம் எல்லாம் கரெக்டா சொல்லக்கூடியவர், சாஸ்திரத்துல இவருக்கு பாண்டித்யம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டா ராஜா அவருக்கு கௌரவம் பண்ணி சம்பாவனை பண்ணுவார். ஆனா பரமசிவ இவரோ சதாசிவ பிரம்மேந்திராலோ இந்த சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவ பூர்வாசிரமம் பேரு, இவர் கேட்கிற கேள்வி எந்த வித்வானாலையும் பதிலே சொல்ல முடியாது, இவர்கிட்ட பாசே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ கடினமான கேள்வியை கேட்டு வரக்கூடிய வித்வான்கள் எங்களால முடியலன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவா. இந்த மாதிரியே அத்தனை வித்வான்களையும் பரீட்சை பண்ணிட்டு இருந்த சிவராமகிருஷ்ணன் ஒரு நாளைக்கு இந்த வித்வான்கள்லாம் போய் பரமசிவேந்திர சரஸ்வதி இவருடைய குருநாதர் கிட்ட போய், உங்க சிஷ்யர் யாரை இன்டர்வியூ பண்ணாலும் செலக்டே ஆக மாட்டோம் நாங்க, ஏன்னா அவர் அவ்வளோ கடினமா பண்றார், அவர் பெரிய மேதாவியா இருக்கார், எங்களால அவரோட பாண்டித்தத்துக்கு சமமாக முடியாது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கண்ணில் ஜலம் விட்டு அவருடைய குரு கிட்ட போய் பரமசிவேந்திர சரஸ்வதி கிட்ட சொல்லி அழுதுட்டு போயிடுவா. அப்ப ஒரு நாளைக்கு பரமசிவேந்திர சரஸ்வதி அவர் என்ன பண்றார், இவரோட வைராக்கியத்தை எல்லாம் பார்த்து இவருக்கு சந்யாச தீட்செல்லாம் எப்ப கொடுக்கிறாருன்னா இந்த மாதிரி எல்லாம் நடந்த அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு எல்லா வித்வான்களையும் இந்த மாதிரி கேள்வி கேட்டு அவளுக்கு பதில் சொல்ல முடியாத மாதிரி பண்றையே, ஏன் இப்படி பண்ற, உன்னோட வாயை மூட மாட்டியா அப்படின்னு அந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்காக சாஸ்திரம் படித்தவா அவெல்லாம் இவர் கேள்வி கேட்டு அவரோட பாண்டித்யத்தினால முடியலன்னு வருத்தப்படுறாங்கிறதுக்காக கேட்டார். அவர் என்ன நினைச்சுட்டார், குரு எப்போ நம்ம நீ வாயை மூட மாட்டியா அப்படின்னு சொன்னாரோ அடுத்த க்ஷணம் அன்னிலிருந்து ஜென்மா முழுக்க மௌனமாகவே இருந்துட்டார். பரம வைராக்கியம், பரம வேதாந்தி, ஒரு வார்த்தை கூட பேசல. வித்வானா இருக்கக்கூடியவன் அவன் வேதம் சொல்றது சாஸ்திரத்தை பத்தி விசாரம் பண்றது பேசினாதான் அவனுக்கு கௌரவம், பேசவே இல்லை அப்படின்னா அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவர் அந்தர்முகமாக அவர் படித்த சாஸ்திரம் வேதம் அவருக்கு இருக்கக்கூடிய வைராக்கியம் இதெல்லாம் பாஹ்யமா மௌனமாக்கிண்டு உள்ளுக்குள்ள அந்தர்முகமாக ஆத்ம விசாரம் பண்ணி அந்த பரமேஸ்வரனாவே அவர் அப்படியே அவர் ஸ்வரூபமே அப்படி ஆயிடுத்து, பரமேஸ்வரன் ஆயிட்டார். அதுக்கப்புறம் அவரோட அந்த ஒரு ஸ்திதியை பார்த்து அவருக்கு சந்யாச தீட்சை கொடுத்து சதாசிவ பிரம்மேந்திரால் அப்படின்னு அந்த அவருடைய குருவானவர் பரமசிவேந்திர சரஸ்வதி அவருக்கு அப்படி அனுகிரகம் பண்ணார். எதற்காக சொல்ல வரேன் அப்படின்னா, சாதாரண மனுஷா அவ அம்மா அப்பா இந்த சதாசிவ பிரம்மேந்திரால் பிறக்கிறதுக்காகவே தபஸ் பண்ணா. ஒரு 40 வயசு வரைக்கும் அவ குழந்தை பெற்றுக்கல, அவ பாட்டுல கல்யாணம் பண்ணா சதா சர்வ காலம் அவ அப்பா வந்து அவரும் பரம வேதாந்தி. ஒரு பிசினஸ் மேனோட பையன் பிசினஸ் மேன் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம், அந்த காலத்துல பரம வைராக்கியம் வேதாந்தியா இருந்த அந்த ஒரு அப்பா அம்மாவுக்கு குழந்தை பிறந்தா சதாசிவ பிரம்மேந்திரால் மகரிஷிகள் மகான்கள்லாம் எப்படி பிறக்கிறா, ஒரு ஒரு அம்மா அப்பாவும் தபஸ் பண்ணி பரமேஸ்வரனே வந்து பிறந்தான். இன்னைக்கு
இருக்கக்கூடிய காலத்துல குழந்தை எல்லாம் அந்த மாதிரி இருக்கா இந்த மாதிரி இருக்கான்னு நம்ம சொல்றோம். அதுக்கு காரணம் நம்மளுடைய ஜீன் தான் அங்க பாக்குறோம். ஏன் அவளுக்கெல்லாம் மகரிஷிகளா பிறந்தா மகான்களா பிறந்தா நமக்கு ஏன் அப்படி இல்லை? நம்ம குழந்தை நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான். பிரதோஷ காலத்துல கோவிலுக்கு வாடான்னு நம்ம கூப்பிட்டா வரமாட்டேங்கிறானே. அதுக்கு காரணம் யாரு? நாமதானே. மகான்கள் அவளோட தபஸ்லாம் இன்னைக்கும் நமக்கு இந்த க்ஷணமும் யார் அதை எதிர்பார்க்கிறானோ அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு தான் இருக்கா. ஆனா அதை யார் எதிர்பார்க்கிறா? யாரு ஞானம் வேணும்னு கேட்கிறா? மகாபெரிவா கிட்ட தரிசனத்துக்கு மடத்துல நிறைய பேர் வரிசையா கீழே நின்று ஒருத்தர் ஒருத்தரா வந்து பெரியவா கிட்ட இது பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை, இந்த மாதிரியே சொல்லிட்டே இருப்பா. லௌகீகமாகவே தான் பக்தால் எல்லாரும் கேட்டுட்டே இருக்கா. பக்கத்துல ஒரு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு வயசான பாட்டி இருக்காளா, நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறது ஞானத்தை உபதேசம் பண்றதுக்கு, அதை யாருமே என்கிட்ட கேட்கல. ஏன்னா நம்மளுடைய புத்திசக்தி நம்மளுடைய ஞானம் எந்த அளவுக்கு இருக்கோ பெரிய மகானை பார்த்தாலும் நம்ம அந்த லெவல்ல தான் அவாளையும் நினைச்சுப்போம். அவளால ஞானத்தையே கொடுக்க முடியும், லௌகீகமான விஷயத்தை அனுகிரகம் பண்ண முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கூட நமக்கு தெரியல. ஏன்னா இதுதான் நித்தியமும் நினைச்சுட்டு இருக்கோம். வேத மாதா என்ன பண்றா? உனக்கு வேண்டிய சகலத்தையும் கொடுத்து இதெல்லாம் தாற்காலிகமானது, இதுலயே நீ இருக்கக்கூடாது. ஒரு அம்மா என்ன பண்ணுவா குழந்தைக்கு? எப்பெல்லாம் சாக்லேட் கேட்டாலும் கொடுப்பான். ஆனா இந்த சாக்லேட் மேல மேல கொடுத்தா இனிமே உடம்புக்கு கெடுதல்னா நிறுத்திடுவான். எப்ப எதை கொடுக்கணும், எப்ப எதை கொடுத்தா அவன் இப்ப மட்டும் க்ஷேமமா இருக்கிறதுக்காக இல்ல, சாஸ்வதமா அவன் சௌக்கியமா இருக்கணும். எல்லாருக்கும் தெரியும் இந்த சரீரத்தினால வியாதிதான். இந்த சரீரத்தை வச்சுட்டு சுகமா இருக்கணும்னு நினைச்சா எத்தனை நாள் சுகமா இருக்க முடியும்? பார்த்துட்டே இருக்கும். நம்ம கூட இருந்தவாளுக்கு திடீர்னு ஏதோ ஒரு வியாதி வந்துடுத்து படுத்துட்டே இருக்கார் அப்படின்னு பாக்குறோம். எல்லாம் பார்த்தாலும் நம்ம சாஸ்வதம்னு நினைச்சுட்டே இருக்கோம். அவ்வளோ அஜ்ஞானம் நமக்கு அதுலயே இருக்கும். எதற்காக இந்த மாதிரி பகவத் சந்நிதிக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை திருப்பி திருப்பியும் இங்க பேசுறோம் அப்படின்னா, பகவத் சந்நிதியில பேசும்போது எந்த க்ஷணம் யாருக்கு வைராக்கியம் வரும் குரு அனுகிரகத்தினால அப்படிங்கிறது வாஸ்தவமா நம்ம எனக்கு தீர்மானமா வேணும் அப்படின்னு அதுல ஒரு தீவிரையோட தீவிரமா இருக்கிறவனுக்கு கட்டாயம் அனுகிரகம் பண்ணுவா. இப்பதைக்கு கேட்டு வைப்போம், வந்தா வரட்டும் அப்படிங்கிற வாளுக்கு அவளுக்கும் தெரியும். சாதாரணப்பட்டவனுக்கு இவருக்கு இந்த சாமர்த்தியம் தான் இருக்கு அப்படின்னு ஜட்ஜ் பண்றோம் நம்ம புத்தி சக்தி வச்சுண்டு. பரமாத்மா பரமேஸ்வரன் சகல ஜீவராசிகளையும் சிருஷ்டி பண்ணி அந்தந்த ஜீவராசிகளுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து பலதாதாவா இருக்கக்கூடியவனுக்கு நம்மளை காப்பாத்த தெரியாதா? நமக்கு வேண்டிய லௌகீக சுகத்தை என்னெல்லாம் வேணுமோ கொடுக்க தெரியாதா? அவசியம் எல்லாருக்கும் எல்லா குடும்பத்திலையும் பரமஸ்ரேயஸ் மங்களங்களும் நம்ம அராளகேசி அம்பிகா சமேத ரத்னகிரீஸ்வர சுவாமி அனுகிரகம் பண்ணுவார்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ.